இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கேட்ஜெட் கண்டிப்பாக உங்கள் லைஃபுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கேட்ஜெட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த கேட்ஜெட் என்ன பண்ணிக்கணும்னா, உங்கள் வீடுகளில் கண்டிப்பாக பழைய ஃபேன் இருக்கும். அந்த பழைய ஃபேனை ஸ்மார்ட் ஃபேனாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இந்த கேட்ஜெட் உங்களுக்கு வந்து உதவி பண்ணும். இந்த கேட்ஜெட்டோட அன்பாக்சிங், அதுக்கப்புறம் இதோட இன்ஸ்டலேஷன் ஸ்டெப்ஸ், அதுக்கப்புறம் டெமோ உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்முடைய தமிழ் டெக்னிக்கல் குருஜி சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே சப்ஸ்கிரைங்கிற பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இனி வாங்க எனக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இதோட அன்பாக்சிங் பார்த்துப்போம். பேக்கை பிரிக்கிறேன் பாருங்கள். பேக்கை பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு கண்ட்ரோலர் இருக்குது, தென் ஒரு ரிமோட், அதுக்கப்புறம் ரிமோட் ஹோல்டர். இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வருது. இந்த கேட்ஜெட்டுக்கு நீங்கள் குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா டிடிஜியோட டபுள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குறோம். நீங்கள் கண்ணை மூடிட்டு வாங்கிக்கலாம். இன்னொரு நல்ல விஷயம் இருக்குது, அதாவது இதோட ரிமோட் உங்களுக்கு 30 மீட்டர் வரைக்கும் இயங்கும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, சில ஃபேன்லலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட் கொடுத்துருப்பாங்க. அந்த லைட்டும் நீங்கள் வந்து இந்த ரிமோட் மூலிமா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். 2 ஆப்ஷனும் இந்த ரிமோட்டில் உங்களுக்கு இருக்குது. இனி உங்களுக்கு இன்ஸ்டலேஷன் பண்ணுறது எப்படிங்கிறத காமிக்கிறேன், கவனமாக பாருங்கள். இதை இன்ஸ்டலேஷன் பண்ணுறது ரொம்ப சிம்பிள், உங்களுக்கு காமிக்கிறேன் பார்த்துக்கோங்க. இந்த கண்ட்ரோலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சைடு 2 ஒயர் கொடுத்துருப்பாங்க, இன்னொரு சைடில் 3 ஒயர் கொடுத்துருப்பாங்க. ஈஸியாக ஞாபகம் வச்சுருக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, 2 ஒயர் வரக்கூடிய ஏரியா உங்களுக்கு இன்புட், 3 ஒயர் வரக்கூடிய ஏரியா அவுட்புட் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா உங்கள் வாலில் உங்களுக்கு சாக்கெட் மூலிமா ஒயர் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு 2 ஃபேனை கனெக்ட் பண்ணுறதுக்கு 2 ஒயர் கொடுத்துருப்பாங்க. அந்த 2 ஒயரில் எந்த ஒயர் நியூட்ரல், எந்த ஒயர் லைவ் ஒயருங்கிறத கண்டுபிடிச்சிக்கோங்க டெஸ்டர் மூலிமா. கண்டுபிடிச்சதுக்கப்புறமா இந்த கண்ட்ரோலரில் உங்களுக்கு 2 ஒயர் வரும். அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க நியூட்ரல் எது, லைவ் ஒயர் எதுன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதையும் பார்த்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் கனெக்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா போதும். இதுக்கப்புறம் இதில் இந்த அவுட்புட் உங்களுக்கு 3 ஒயர் வரும். ஒன்று நியூட்ரல், இன்னொன்று ஃபேனுக்கு, இன்னொன்று லைட்டுக்கு. ஏன்னா சில ஃபேனில் உங்களுக்கு வந்து கீழே பகுதியில் உங்களுக்கு லைட்டு கொடுத்துருப்பாங்க. நான் இன்ஸ்டலேஷன் பண்ணக்கூடிய ஃபேனில் லைட்டு கிடையாது. ஸோ உங்களுக்கு ஃபேனை மட்டும் உங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ நான் என்ன பண்ணிக்க போகிறேன்னா, நியூட்ரலில் கொடுக்குறேன், ஃபேனோட லைவ் ஒயரை ஃபேனில் கொடுக்குறேன். கொடுத்ததுக்கப்புறமா பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த கண்ட்ரோலரை அந்த கப்போட மேல் பகுதியில் நான் வந்து ப்ளேஸ் பண்ணுறேன். ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் கீழே விழாது. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஃபேனில் கொடுத்துருப்பாங்க. ஸோ பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது கீழே விழுன்னு சொல்லிட்டு. இவ்வளோ பண்ணி முடித்ததுக்கப்புறம் டெமோ பாருங்கள். இனி உங்களுக்கு ஒரு டெஸ்டிங் டெமோ பண்ணி காமிக்கிறேன். இந்த ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு பட்டனும் எதுக்குங்கிறத உங்களுக்கு வந்து டெமோ பண்ணி காமிக்கிறேன். இப்போ ஃபேன் உங்களுக்கு ஆஃபில் இருக்குது. இந்த ஃபேன் உங்களுக்கு ஸ்லோ ஸ்பீடில் சுற்றணுன்னா லோங்கிற பட்டன் இருக்கும், அந்த பட்டனை அழுத்திட்டா போதும், ஃபேனு ஸ்லோவாக சுற்ற ஆரம்பிக்கும். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்பீடு உங்களுக்கு பத்தாதுன்னா எம்இடின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும், அதாவது மீடியம் ஸ்பீடு. அந்த பட்டனை நீங்கள் அழுத்துனதுமே ஃபேனு கொஞ்சம் கூட ஸ்பீடாக உங்களுக்கு ரன் ஆகும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுற்றும். இந்த மாதிரி இந்த ஸ்பீடு உங்களுக்கு பார்த்தாதுன்னா உங்களுக்கு ஹைங்கிற பட்டன் இருக்குது, அந்த பட்டனை அழுத்தினதுமே ஃபேனு ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுற்ற ஆரம்பிக்கும். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சுற்றுதுங்கிறத பாருங்கள். இப்போ இந்த சுற்றிட்டு இருக்கக்கூடிய ஃபேனை நீங்கள் ஸ்டாப் பண்ண விரும்புகிறீங்கன்னா கீழே ஸ்டாப்புங்கிற பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை அழுத்தினதுமே ஃபேனு ஸ்டாப் ஆகிரும். அதுக்கப்புறம் சென்டரில் ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க, அதாவது லைட் பவர் ஆன் ஆஃப்னு சொல்லிட்டு. இந்த பட்டன் எதுக்குன்னா, சில ஃபேனில் உங்களுக்கு லைட் வந்து ஃபேனோட அடிப்பக்கத்தில் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபேனில் கிடையாது. இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு டெமோ பண்ணி காமிச்சிருப்பேன். ஸோ அந்த டெமோ என்னால் காமிக்க முடியலை. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2H, 4H, 8H, 1Hன்னு சொல்லிட்டு 4 பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டன் எதுக்குன்னா, அதாவது டைம் பேஸ்ட் கண்ட்ரோல். இப்போ இவ்வளோ டைம் வந்து இந்த மாதிரி இருக்கணும், அவ்வளோ டைம் அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த செட்டப்பு மட்டும்தான் அந்த பட்டன். இப்போ டெமோ பார்த்துருப்பீங்க. இந்த கேட்ஜெட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கீழே கமெண்டில் உங்களுக்கு வந்து இந்த லைஃபுக்கு இந்த மாதிரி அப்ளை ஆகுங்கிறத கீழே கமெண்டில் தெரியப்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண விரும்புறீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் எந்த மாதிரியான கேட்ஜெட்டை ரிவ்யூ பண்ணணுங்கிறத கீழே கமெண்டில் தெரியப்படுத்திக்கோங்க. இன்னொரு நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கலாம் நண்பா. கீப் சப்போர்ட்டிங்.